ஹலோ மக்களே, இன்றைக்கி லெமன் எப்படி ஸ்டோர் பண்ணுறது ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் பண்ணி வச்சுருக்கேன். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நமக்கு நியூஸ் பேப்பர் மட்டும் இருந்தால் போதும். நியூஸ் பேப்பர் இல்லை, எங்களுக்கு ஹைஜீனிக்காக இல்லைன்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து நீங்கள் வந்து டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாம். இல்லாட்டினா நார்மல் ப்ளைன் பேப்பர், உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு என்ன பேப்பர் அவைலபிளாக இருக்கோ அதை எடுத்துருக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு லெமன் சைஸுக்கு டியர் பண்ணி அதை நல்லா க்ரஷ் பண்ணி இப்படி நல்லா வந்து பால் மாதிரி சுற்றி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அதோட லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். ஃப்ரிட்ஜில் அப்படியே இருக்கும். இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஆயில் கூட அப்ளை பண்ணி வைக்கலாம். ஸோ நான் இந்த வந்து பாதி லெமனை வந்து நியூஸ் பேப்பரில் சுற்றி வச்சுருக்கேன். மீதி லெமனுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்டேஜில் இருக்குது. அதனால் இதுக்கு வந்து நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணுறேன். எடிபிள் ஆயில், அதாவது சாப்பிட்ற ஆயில் எது வேணாலும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் சமைக்கிறதுக்கு வச்சுருக்க ஆயில், கோகோனட் ஆயில் எது வேணாலும் அப்ளை பண்ணலாம். நான் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணதை இதை வந்து தனியாக ஒரு சம்பளத்தில் போட்டு வச்சுட்டேன். இடம் இல்லை அதில். ஸோ இப்படி ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சை மிளகாய்க்கு வந்து பச்சை மிளகாய் காம்பை கிள்ளிட்டு இது மாதிரி ஒரு கிளாத்தில் வந்து சுற்றி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ இந்த மான்சூன் டைமில், இந்த காத்தடி காலத்தில் லெமனும் பச்சை மிளகாலாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஸோ அப்போ வாங்கி பல்காக இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலில். பாய்.